5000 ஆண்டுகளுக்கு முன்னால் உலகை ஆட்சி செய்த தமிழ் பேசும் தமிழர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல 2 டாபிக் பத்தி பேச போறோம். ஃபர்ஸ்ட் டாபிக் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஏன் கொட்டாய் வர்றோம்னு பார்க்க போறோம். செகண்ட் டாபிக் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாம் ஏன் தும்முறோம்னு பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ நம்மளுக்கு கொட்டாய் வர டைமிங்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்று நம்மளுக்கு டயர்டாக இருக்கப்போ வரும், இல்லைன்னா நம்மளுக்கு போர் அடிச்சிருக்கப்போ வரும். இப்படி டயர்டாக இருக்கப்பையும் போர் அடிச்சிருக்கப்பையும் நம்ம ஆழ்ந்து மூச்சு விட மாட்டோம். அப்படி ஆழ்ந்து மூச்சு விடாதனால நம்மளோட பாடிக்கு எனஃப் ஆக்சிஜன் கிடைக்காது. அப்படி தேவைப்பட்ட அளவு ஆக்சிஜன் கிடைக்காதனால தான் நம்ம பாடி கொட்டாய் வழியாக ஆக்சிஜனை எடுத்துக்குது. இந்த சயின்டிஃபிக் ரீசன்னால தான் நம்மளுக்கு கொட்டாய் வருது. செகண்ட், நம்ம எப்படி எதுக்கு தும்மறோம்னு பார்க்க போகிறோம். நம்ம மூக்குக்குள்ளே சின்ன சின்ன முடிகள் இருக்கும், இதை சிலியான்னு சொல்லுவோம். இந்த சிலியா என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா வெளியேருந்து வர்ற டஸ்ட் பார்ட்டிகல்ஸை உள்ளே விடாமல் தடுத்து அதை வெளியேற்றுது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வீடு க்ளீன் பண்ணுறப்ப டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் உள்ளே போயிடுச்சுன்னா அதை சிலியா சென்ஸ் பண்ணி பிரெயினுக்கு சிக்னல் அனுப்பும். அப்புறம் பிரெயின் லங்ஸுக்கு சிக்னல் அனுப்பி லங்ஸ் ஏரை பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லாக வெளியேற்றும், வாய் வழியாகவும் மூக்கு வழியாகவும். இது எவ்வளோ ஃபோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 100 mph வெளியேற்றும். இதை தான் நம்ம தும்மல்னு சொல்லுவோம். இப்படி வர்ற தும்மலை நம்ம கட்டுப்படுத்த ட்ரை பண்ணால் அந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் லங்ஸ்குள்ளே போய் லங்ஸை டேமேஜ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் அந்த தும்மலில் வர்ற ஏர் பயங்கர ஃபோர்ஸ்ஃபுல்லானது. அதுக்கு நம்ம ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணால் அது காது வழியாக வெளியேறி காதையும் டேமேஜ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. இதனால் நம்ம தும்மலை ஸ்டாப் பண்ணுறது நம்ம பாடி டேமேஜ் பண்ணக்கூடிய விஷயம். அதனால் இதை ஸ்டாப் பண்ண ட்ரை பண்ணக்கூடாது. நன்றி, வணக்கம்.